ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சையத் காசுலேருந்து சையத் பேசுகிறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்னா ஃப்ளூடிக்ஸர் 1.6 இன்ஜின்னு டீசலு, டாப் எண்டுக்கு முன்னாடி மாடலு, அலாய்வில் மட்டும் வராது, மற்றபடி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது சார். ஒரிஜினல் பாடி லைன்லேயே இருக்குது. 2012 2 ஓனர் சார். இது 1.30 ஓடி இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை, கஸ்டமர் இன்சூரன்ஸ் கூட போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. 4 டயர் வந்து புது டயர் சார். மற்றபடி வந்து இதோடைய ஃபுல் வீடியோ பார்க்கணும், உள்ள இன்டீரியர்ஸ்லாம் கரெக்டாக பார்க்கணும், மொத்தம் க்ளீனாக பார்க்கணுன்னா நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸில் போனீங்கன்னா இதோடைய ஃபுல் வீடியோ வந்து ஒரு 3 மினிட்ஸ்க்கான வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும் சார். அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம பேசி நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் வந்து 4 lakhs கேட்குறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம வந்து ஃபினான்ஸ் வேணால் கூட ஃபினான்ஸ் பண்ணி தரேன். பாருங்கள், பார்த்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம என்ன ஏதுன்னு பேசி உங்களுக்கு